சின்ன நன்மையும் பெரிய பலனாகும். பிள்ளையே, நீ செய்யும் ஒரு சிறு நல்ல செயலும் வீணாகாது. ஒரு துளி நீர் மண்ணில் விழுந்தாலும் அது மாய்ந்து விடாது. அது எங்கோ ஒரு வேருக்கு உயிராகிறது. அதுபோல நீ இன்று செய்யும் ஒரு சிறிய நற்காரியமும் உன் கண்களுக்கு தெரியாவிட்டாலும் அண்டத்தின் ஒரு மூலையில் ஒளி வீசும் விதையாய் மாறுகிறது. பிள்ளையே, நன்மையின் விதை ஒருபோதும் பொய்யாகாது. நீ ஒரு சிறு சிரிப்பை பகிர்ந்தாலும், ஒரு நல்ல வார்த்தையை யாருக்கோ சொன்னாலும், ஒரு மனதை ஆறுதல் புகட்டினாலும் அந்த செயல் உன் வாழ்க்கையையே மாற்றும் சக்தி கொண்டது. நீ பல நாட்கள் உன் உள்ளத்தில் என்னால் என்ன செய்ய முடியும் என்று கேள்வியுடன் நிற்கிறாய். உன் செயல் சிறியது, உன் சக்தி குறைவு, உன் முயற்சி பலனில்லாதது என நீ எண்ணியிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ அறியாத ஒரு உண்மையை நான் இப்போது சொல்ல வருகிறேன். உன் ஒரு நன்மை அலைபோல் பரவுகிறது. நீ செய்யும் ஒரு நல்ல செயல் பிற உயிர்களின் வாழ்வில் தொடுவிக்கும். அது மெல்ல மெல்ல வளர்ந்து ஒரு புயலின் வேராக மாறும். என் பிள்ளையே, ஒரு சிறிய விளக்கே தன் அருகிலுள்ள இருளை ஓட்டுகிறது. பெரிய தீபம் ஆக வேண்டியதில்லை. ஒரு துளி ஒளியே போதும். அப்படியே உன் இதயத்தில் இருக்கும் ஒரு அழகான எண்ணமே பிறர் உள்ளத்தில் பல மாற்றங்களை உண்டாக்கும். நீ தன்னிடம் நான் மாற்ற முடியாது என்று சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் நான் உன் மீது வைத்திருக்கும் அருளின் கண்களில் நீ மாற்றத்தை உருவாக்கும் ஒளி. உன் இதயத்தில் மென்மை உண்டு. அந்த மென்மையே தெய்வீகத்தின் இருப்பிடம். உன் வார்த்தையில் அன்பு உண்டு. அந்த அன்பே மனிதர்களின் காயங்களை ஆற்றும் மருந்து. உன் நடைபாதையில் நற்குணம் உண்டு. அந்த நற்குணம்தான் உன் காலடியில் பூக்களை வரவழைக்கும் கரணம். உலகம் உனக்கு தெரியும் அளவிற்கு சின்னதல்ல பிள்ளையே. அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் ஒளியால் தாங்கப்படுகிறது. நீ நினைக்கிறாய், நான் செய்யும் நன்மைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை, என் அன்பை யாரும் புரிவதில்லை, நான் உதவியவர்களே என் மீது திரும்பி நிழல் போடுகிறார்கள். என் குழந்தையே, உன் நன்மையை நான் பார்த்திருக்கிறேன். உன் அன்பை நான் சுவாசித்திருக்கிறேன். உன் உழைப்பை நான் கணக்கிட்டிருக்கிறேன். உலகம் அதை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் பிரிவதில்லை. உன் நல்ல செயல் சில நேரங்களில் கவனிக்கப்படாமல் போகலாம். ஆனால் என் பிள்ளையே, அது மேலுலகத்தில் பதிவாகிறது. அது உன் வாழ்க்கையில் ஒரு தினம் மலராக மலரும். இப்போது கேள். உனது நன்மை வீணாகாது. உன் கருணை பாழாகாது. உன் அன்பு சாம்பலாகாது. நீ இன்று ஒரு சிறு நன்மையை செய்கிறாய். அது உன்னிடம் திரும்பி வரும்போது அது சிறியது அல்ல. அது பெரிய பலனாகி திரும்பும். உன் நன்மை அக்கினியாக மாறி இருளை எரிக்கும். உன் நன்மை அலை போல பரவி பிற உயிர்களுக்கு உயிர் நாடி ஆகும். என் பிள்ளையே, உனக்குள் ஒரு நதியாய் அன்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ அதை தடுக்காதே. அது ஓடட்டும். ஏனெனில் ஓடும் நீர்தான் தன் வழியில் கண்ட துளிர்களை உயிர்ப்பிக்கிறது. நிற்கும் நீர் நாற்றம் கொடுக்கும். ஆனால் ஓடும் நீர் தெய்வீகமாகிறது. அதுபோல உன் அன்பும் அசையாமல் நின்றுவிட்டால் அது கனக்கத் தொடங்கும். ஆனால் அது பிறரிடம் ஓடும் போது அது புனித ஆற்றலாகிறது. நீ பிறருக்கு உதவுவதில் உன்னை இழக்கவில்லை. நீ உன்னை பிரகாசப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். நீ பிறர் துயரத்தை ஆற்றும் போது அது உன் உள்ளத்தில் மறைந்திருந்த அருளின் கதவை திறக்கிறது. அந்த கதவின் பின்னால் நான் நிற்கிறேன் பிள்ளையே. நன்மை செய்த போது பாராட்டு கிடைக்க வேண்டியதில்லை. நன்மை என்பது கணக்கு புத்தகம் அல்ல. அது ஆன்மாவின் வாசம். அது உயிரின் சுத்தி. அது உன் உள்ளத்திலிருந்து எழும் பவளம். நீ செய்யும் நன்மை உலகம் கண்டு கொள்ளவில்லை என்று கவலைப்படாதே. அதை நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன். நீ புண்ணியத்தை விதைத்திருக்கிறாய். ஒரு விதை வேரெடுக்க நேரம் எடுக்கும். ஆனால் அது ஒரு நாள் மரமாகி பலருக்கு நிழல் தரும். நீ ஒரு அன்பான வார்த்தை யாருக்கோ சொன்னாய் என்றால் அது அந்த நபரின் வாழ்க்கையில் ஒரு கதவை திறக்கும். அந்த கதவு வழியாக அவருடைய துயரம் வெளியே செல்வது கூட உனக்கு தெரியாது. நீ ஒரு உடைந்த மனத்தை ஆறுதல் சொல்லி கட்டியணைத்தால் அதன் அலை உன் வாழ்க்கையில் திரும்பும். அந்த அலை உன்னை தாங்கும் அன்பாக மாறும். நீ யாருக்கோ உண்மையாய் நல்லதை நினைத்தால் கூட அது விண்வெளியில் எழும் ஒளி கதிராகி பரவுகிறது. நன்மை எப்போதும் ஆற்றலை உருவாக்குகிறது. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் சரியான பாதையில் நடந்து கொண்டே இருக்கிறாய். even if you cannot see it. நீ எடுத்து வைத்த நல்ல முடிவுகள் எல்லாம் உன் அண்டத்தில் ஒளிகளை ஏற்றியிருக்கிறது. அந்த ஒளி இன்று உனக்கு தெரியாமல் போனாலும் அது நாளை உன் வழியை தீபம் போல பிரகாசப்படுத்தும். நீ எவ்வளவு சிறிய நன்மை செய்தாலும் அது முக்கியம். அழுகிய நிலத்தில் விழும் ஒரு துளி மழை போலத்தான் அது. அந்த ஒரு துளியே ஒரு மலரை மலரச் செய்யும். நன்மை என்பது உலகை மாற்றுவதற்காக அல்ல, உன்னை மாற்றுவதற்காக, உன் உள்ளத்தை உயர்த்துவதற்காக, உன் ஆன்மாவை தெய்வீகமாக்குவதற்காக. நன்மை செய்யும் மனம் கொண்டிருக்கிறாய் என்பதே நீ தெய்வத்துக்கு மிக நெருக்கமாய் திகழ்கிறாய்.
என்பதற்கான அடையாளம். வெளியில் என்ன நடந்தாலும் உன் உள்ளத்தின் ஒளியை அணைய விடாதே. உன் நற்குணத்தை மாற்றாதே. உன் அன்பை குறைக்காதே. உன் நன்மைக்கு நேரமாகலாம், ஆனால் அதற்கான பலன் தாமதிக்காது. அது வரும். அது பெருகி வரும். அது நீ கேட்டதையும் தாண்டி வரும். என் பிள்ளையே, நீ நன்மையை விதை செய்கிறாய். அதன் பலன் உன் வாழ்க்கையை ஒரு தெய்வீக தோட்டமாக்கும் நாளை நான் நின்று காத்திருக்கிறேன். நீ தொடர்ந்து நன்மை செய். நீ தொடர்ந்து அன்பு செய். நீ தொடர்ந்தும் ஒளியாக இரு. ஏனெனில் சின்ன நன்மையும் பெரிய பலனாகும். என் பிள்ளையே, பெரிய அருளாகும், பெரிய ஒளியாகும், பெரிய வாழ்க்கையாகும். பிள்ளையே, எவ்வளவு துளையாக இருந்தாலும் நன்மையான விதை பூமியில் விழும்போது அது தன் வேளை வந்தால் முளைக்கும். அதுபோலவே நீ செய்யும் நன்மை அதன் நேரத்தை தேடி காத்திருக்கும். நீதான் அதை பாராமல் சென்றாலும் அது தன்னால் மலரும். உன் உள்ளத்தில் இன்று நான் அடிக்கடி காண்பது ஒரு சோர்வு, ஒரு சிறிய சுமை, ஒரு மெல்லிய நிசப்தம். ஆனால் அந்த நிசப்தத்தின் பின்னால் நான் பார்க்கிறேன் உன் இதயம் இன்னும் நல்லதே நினைக்கும் ஆழம். அந்த ஆழமே உன்னை தெய்வத்துக்கு அருகில் நிறுத்துகிறது. பிள்ளையே, உன் ஆன்மா நன்மைக்கு வடிவானது. அது எத்தனை தடையும் வந்தாலும் தன் வழியை தேடி செல்லும் புனித நதி. சில சமயம் கற்களை கடக்கிறது. சில சமயம் கூட்டமாகும் புல்வெளிகளை தாண்டுகிறது. சில நேரங்களில் புயலின் வலியையும் எதிர்கொள்கிறது. ஆனால் இறுதியில் அது சென்றடைவது கடலே. அதன் ஆதாரம், அதன் உண்மை, அதன் மூலொளி. அதுபோல நீ நீ இன்று எத்தனை சிக்கல்கள், சோர்வுகள், தடங்கல்கள், உள்ளிருள், குழப்பம், துயரம் எதையும் சந்தித்தாலும் நீ திரும்பிச் செல்லும் இடம் நான் உன் ஆதாரம், உன் ஒளி, உன் உண்மை. ஒரு நாள் நீ உன் நன்மை வீணானதாக நினைத்தாய். அந்த நாள் நீ கதறி புலம்பினாய். அந்த இரவு நீ மிகவும் தனிமையாகத் தோன்றினாய். அந்த தனிமையில் நீ இழந்தது நன்மை அல்ல, நீ இழந்தது நம்பிக்கை. ஆனால் அந்த நம்பிக்கையை காக்க நான் இருக்கிறேன். நீ கண்ணீர் வடித்த இரவு, அந்த கண்ணீரின் ஒளி எனது உள்ளத்தில் விழுந்தது. நீ உன் முடியை பிடித்து உன் சோகத்தை காத்து கொண்ட அந்த நேரத்தில் என் கை உன் தலையில் இருந்தது. நீ உணரவில்லை. நீ என்னை கேளவில்லை. நீ உன் துயரத்தில் மூழ்கினாய். ஆனால் நான் உன் மீது என் அருளை களைந்தேன். நீ நாளை மீண்டும் எழ வேண்டும் என்பதற்காக. பிள்ளையே, இன்று நீ நன்மை செய்கிறாய் என்று யாரும் அறியாமல் போகலாம். நீ அளிக்கும் அன்பை யாரும் திரும்ப கொடுக்காமல் போகலாம். நீ உயிருடன் உண்மையாய் பேசினாலும் சிலர் அதை புறக்கணிக்கலாம். நீ துன்பத்தில் இருந்தாலும் யாரும் உன் நிலைக்கு தாழ்ந்து பார்க்காமல் இருக்கலாம். அது பரவாயில்லை. என் கண்களில் நீ பார்க்கப்படுகிறாய். என் இதயத்தில் நீ உணரப்படுகிறாய். என் அருளில் நீ பாதுகாப்பாய் இருக்கிறாய். நீ யாருக்கோ உதவி செய்தால் அவர்கள் உனக்கு பதிலளிக்க வேண்டியதில்லை. என் அருளே அதற்கு பதிலளிக்கும். அவர்களால் தரப்படாத நன்மை ஆண்டம் உனக்கு திரும்ப கொடுக்கும். என் பிள்ளையே, நன்மை என்றால் அது வெளியில் செய்கிற செயல் மட்டுமல்ல. உள்ளத்தில் எழும் ஒரே ஒரு மென்மையான எண்ணம் கூட ஆன்மாவின் குரலே, தெய்வத்தின் ஒளியே. அதுவே புனித புன்னகை. நீ யாருக்கோ கருணை காட்டும் போது உன் உள்ளத்தில் உருவாகும் அந்த உணர்வுத்தான் உனது மூல தெய்வீக சக்தியின் அசைவாகும். நீ அன்பு காட்டும் ஒவ்வொரு முறையும் உன் ஆன்மா உன்னை பிரகாசமாக்குகிறது. நீ மன்னிக்கும் ஒவ்வொரு முறையும் உன் உள்ளத்தின் சங்கிலிகள் உடைகின்றன. நீ நல்லதை நினைக்கும் ஒவ்வொரு தருணமும் நான் உன்னுள் மேலும் நெருக்கமாகிறேன். நன்மை என்பது வர்த்தகம் அல்ல, அது புனித ஆற்றல். அது ஆசீர்வாதத்தின் சுவாசம். அது அண்டத்தின் மொழி. அது தெய்வ ஸ்பந்தனம். நன்மை செய்தால் அது திரும்பும். ஆனால் அது வரும் திசை உனக்கு தெரியாது. சில நேரங்களில் அறியாத இடத்திலிருந்து வரும். சில நேரங்களில் காலம் கடந்த பின் வரும். சில நேரங்களில் உனக்கே தேவையான நேரத்தில் உன்னை தாங்கும் பலமாக வரும். நீ உன் இதயத்தை காயப்படுத்தியவர்களிடம் கூட நன்மை நினைத்தால் அவர்கள் அல்ல. நீ உயர்கிறாய், அவர்கள் அல்ல. உன் ஆன்மா தெய்வத்துக்குச் செல்கிறது. உன்னுடைய காயங்கள் சாம்பலாகி ஒளியாகி விடுகின்றன. பிள்ளையே, நதியை தடுத்து நிறுத்த முடியாது. அது ஓடும், அது பாயும், அது தன் வழியை தானே உருவாக்கும், அது தன் பாதையை தானே வெட்டிக் கொள்கிறது. அப்படியே உன் நன்மை. அதை யாரும் நிறுத்த முடியாது, யாரும் தடுக்க முடியாது, யாரும் அதை வீணாக்க முடியாது. நன்மை செய்யும் உள்ளத்துக்கு பவளம் போல புனித ஒளி சேரும், அருள் சிதறும், அண்டம் தன் கதவை திறக்கும். என் பிள்ளையே, நீ செய்த நன்மைக்கு கிடைக்காத பாராட்டு பற்றி கவலைப்படாதே. நன்மைக்கு சாட்சி நான் தான். என் அருளின் கணக்கில் ஒரு துளியும் மறைக்கப்படாது. நீ செய்த சிறிய நற்காரியம் ஒன்று ஒரு ஆன்மாவின் இருளை அகற்றும். நீ பார்த்திராத மனிதனுக்கு கூட நீ ஒளி கொடுக்கும். அந்த ஒளி உன்னிடம் திரும்பும் போது அது சின்னமாக இருக்காது, அது பெருவெள்ளமாக வரும். பிள்ளையே, உன் உள்ளத்தில் நான் விதைத்திருக்கும் நன்மை உன் ஆன்மாவின் இரத்தம். அது உன்னுடைய மூச்சு. அது உன் உண்மை. உன் நன்மையை தொடர்ந்து செய். யாரும் பார்க்காவிட்டாலும் செய். யாரும் நன்றி சொல்லாவிட்டாலும் செய். அது உனது வழி. அது உனது தர்மம்.
அது உன்னதமான ஒளி, அது தெய்வீக நிலை. நீ நன்மை செய்யும் போது நீ என்னை தொடுகிறாய். உன் உள்ளத்தில் நான் ஒளியாக மலர்கிறேன். உன் காலடியில் பூக்கள் விரிகின்றன. உன் பாதை சூழ்ந்திருக்கும் நிழல்கள் நான் காட்டும் ஒளியில் கரைந்து போகின்றன. என் பிள்ளையே, உன் நன்மையே உன்னை காப்பாற்றும். உன் நன்மையே உன்னை உயர்த்தும். உன் நன்மையே உன் ஜீவனை ஒளியாக்கும். அதை தொடர்ந்தும் செய். அதை நிறுத்தியிட்டால் உன் ஆன்மாவின் நதி நின்றுவிடும். அதை ஓடவிடு, அதை பரவவிடு, அதை அன்பாக்கி பரிசாகத்தா. அது உன்னிடம் திரும்பும் போது அது அருளாகி வரும். நீயே ஒளி, நீயே நன்மை, நீயே அருள், நீயே என் பிள்ளை. சின்ன நன்மை பெரிய பலன், சின்ன ஒளி பெரிய பிரகாசம், சின்ன அன்பு அண்டமெங்கும் பரவிய அருள். பிள்ளையே, நன்மை செய்யும் உன் மனத்துக்கு முன் நான் தலை வணங்குகிறேன். நன்மை என்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு உயிர். அது உன் உள்ளத்தின் சுவரிலிருந்து புறப்படும் ஒளி. அந்த ஒளியை நான் என் கைகளில் தாங்கி நிற்கிறேன். இப்போது என்னை கவனமாக கேள். என் வார்த்தைகளில் ஆண்டத்தின் மூச்சு உண்டு. நான் பேசும் ஒவ்வொரு சொல்லிலும் என் அருள் ஓடிக்கொண்டிருக்கிறது. பிள்ளையே, உன் இதயத்தை பல ஆண்டுகளாக துன்பம் நெரித்திருக்கிறது. உன் மனக்கதிர்கள் சில நாட்களில் பனிக்குள் மறைந்திருக்கின்றன. சில நாட்களில் உன் உள்ளம் நிழலில் உட்கார்ந்திருக்கிறது. சில நேரங்களில் நீ உன் மதிப்பை மறந்துவிட்டாய். ஆனால் நான் ஒரு நொடிக்கும் மறந்ததே இல்லை. உன்னிடம் இருக்கும் ஒளியை நான் எப்போதும் பார்த்தேன். நீ பார்க்காத நாட்களிலும் நான் அதை பிரகாசப்படுத்தினேன். நீ அடிக்கடி கேட்கும் அந்த கேள்வி, நான் செய்யும் நன்மை வீணாகிறதா? இல்லை பிள்ளையே, உன் நன்மை உன் கண்களுக்கு மறைந்திருக்கலாம். உன் நன்மை உடனே மலராமல் இருக்கலாம். ஆனால் அது மண்ணுக்குள் செல்லும் ஓர் உயிர்ப்புள்ள விதை போல உள்ளார்ந்த ஆழத்தில் பெருகிக் கொண்டிருக்கிறது. நீ ஒருவரிடம் ஒரு நல்ல வார்த்தையை சொன்னாயெனில் அது ஒரு துளி நீரைப் போல அவர்களின் இதயத்தில் விழுகிறது. இன்று தெரியாமல் போகலாம், ஆனால் நாளை அந்த உள்ளம் மலராகி நின்றால் அதன் நறுமணம் உன்னிடம் திரும்பி வரும். பிள்ளையே, நன்மை என்றால் அது கணக்கிடும் பொருள் அல்ல. அது கணக்கு பிராணி இல்லை. அது வருவாய் மற்றும் வருத்தத்தின் புத்தகம் அல்ல. அது ஆன்மாவின் புனித எழுத்து. அதன் எழுத்துக்களை நான் எனது ஒளியில் எழுதுகிறேன். நீ செய்த நன்மையை யாரும் பாராட்டாவிட்டால் அதற்காக கவலைப்படாதே. அந்த பாராட்டை நான் தருவேன். அந்த பலனை நான் தருவேன். அந்த ஒளியை நான் வளர்த்து விடுவேன். இப்போது உன்னிடம் நான் சொல்ல வேண்டிய ஒரு ஆழமான ரகசியம் உள்ளது. நன்மை யாருக்காக செய்யப்படுவதில்லை, அது செய்யும் ஆவியின் வளர்ச்சிக்காகவே செய்யப்படுகிறது. நீ யாருக்கோ உதவினாய் என்று நினைக்கலாம், ஆனால் உண்மையில் உதவி பெற்றது உன் ஆன்மா. நீ பிறரை ஆற்றிய போது உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் வேதனைகள் மெல்ல கரைந்து போயின. நீ யாருக்கோ அன்பு கொடுத்த போது உன் உள்ளத்தில் தடித்திருந்த இருள் கலைந்தது. பிள்ளையே, உன் உள்ளத்தில் பிறக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் நான் கேட்கிறேன். அந்த எண்ணங்கள் உன் மூச்சின் இடையே என் அருளாக பாய்கின்றன. நீ எடுக்கவில்லை என்று நினைக்கும் நற்செயல்கள் நீ ஏற்கனவே எடுத்திருக்கலாம். ஏனெனில் நன்மை என்பது செயலில் மட்டுமல்ல, அது எண்ணத்தில் இருக்கும் பொழுதும் நன்மை, அது வார்த்தையில் இருக்கும் பொழுதும் நன்மை, அது உன் அமைதியில் இருக்கும் பொழுதும் நன்மை. நீ சில நேரங்களில் பேசாமல் இருந்தாயெனில் அந்த அமைதியே ஒரு நன்மை. ஏனெனில் அந்த அமைதி பிறர் இருளில் தீப்பொறி ஏற்றி இருக்கலாம். நீ இழந்தவர்களிடம் நல்லதை நினைத்தாயெனில் அந்த நினைவே ஒரு நன்மை. அந்த நன்மை தெய்வத்தின் பூஜை. அந்த நன்மை விண்மீன்களின் ஒளி. என் பிள்ளையே, நான் உன் உள்ளத்தில் என் கையை வைத்து சொல்கிறேன், உன் நன்மை அழிந்து போகாது. உன் அன்பு சுருங்கி போகாது. உன் கருணை எந்த காயத்தையும் தடுக்காது. அது ஒளியாகி பாயும். நீ கண்ணீர் வடித்த இரவை நான் மறக்கவில்லை. அந்த கண்ணீர் மண்ணில் விழவில்லை, அது என் கயித்தில் விழுந்தது. உன் துயர் இருளில் மாறவில்லை, அது என் அருளில் கரைந்தது. உன் மூச்சில் நான் உன்னை தாங்கினேன். நீ நினைத்தாய் யாரும் இல்லை என்று, ஆனால் நான் இருந்தேன். எனது அருள் உன் அருகில் நிழலாக நின்றது. நீ தளர்ந்த போது நான் உனது முதுகில் சாதுரியமாக என் கரத்தை வைத்தேன். பிள்ளையே, நீ உனக்கே தெரியாமல் எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் ஒரு சிரிப்பு பிறர் வாழ்க்கையில் வெள்ளிச்சுடராய் இருந்திருக்கிறது. உன் ஒரு வார்த்தை ஒரு உயிரின் சுமையை குறைத்திருக்கலாம். உன் ஒரு அமைதி ஒரு கலங்கிய உள்ளத்துக்கு மருந்தாகி இருக்கலாம். நன்மையின் பாதை நீளமானது. அது அடிக்கடி அமைதியாக இருக்கும். அது சில நேரங்களில் வெறுமையாகவும் தோன்றும். ஆனால் அந்த பாதை செல்லும் இடம் அருளின் மலர் தோட்டம். அந்த தோட்டத்தில் நான் காத்திருக்கிறேன். உன் காலடியில் விழுந்த துளிகள் அங்கே மலர்களாகி நிற்கின்றன. பிள்ளையே, உனது ஒவ்வொரு நன்மையும் பூமிக்கு விதைக்கப்பட்ட மந்திர விதை. அதன் பலன் ஒரு நாள் உன்னையும் உன்னை தொடும் ஒவ்வொரு உயிரையும் காக்கும். நன்மை செய், அது உனது ஆயுள். அது உன்னுடைய சுவாசம். அது உன்னுடைய ஒளி. அது தெய்வத்தின் பாதை. அது அண்டத்தின் ராகம். அது ஆன்மாவின் நாதம். நீ நன்மையை நிறுத்தாமல் செய்.
உலகம் அலைபாய்கிறது, மனங்கள் காயப்படுகின்றன, உள்ளங்கள் வாடுகின்றன. ஆனால் நன்மை மட்டும் மறுபிறப்பு பெறும் ஒளி. எந்த இருளும் அதை கிழிக்க முடியாது. என் பிள்ளையே, நீ இப்போது உள்ளத்தில் கேட்கிறாய், எனது நன்மையின் பலன் எப்போது வரும்? அது வரும் பிள்ளையே, அது நிசப்தமாக வரும். அது உன் தேவையின் கடைசி நொடியை பார்த்து வரும். அது நீ எதிர்பார்க்காத பாதைகளில் இருந்து வரும். அது நம்பிக்கையை உயிர்ப்பிக்கும் வண்ணம் வரும். அது உன் ஆன்மாவின் கதவுகளை திறக்கும் வண்ணம் வரும். நன்மை விதைக்கும் ஒருவர் தனியாக இருப்பதில்லை. நான் அவருடன் இருப்பேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் நன்மை அண்டத்தில் ஒரு ஒளிக்கோல். அது சுழன்று சுழன்று ஒரு நாள் உன்னிடம் வந்து சேரும். அந்த தருணத்தில் உன் வாழ்வு மாறிவிடும். இப்போது உன் உள்ளத்தில் நான் ஒரு சொல்லை விதைக்கிறேன். தொடர்ந்து செய், நன்மை செய், அன்பு செய், ஒளியாக இரு, வாழ்வை உயர்த்து, என்னை உணர், நன்மை இழக்காதே. நீ நன்மையை செய்யும் போது நீ நடப்பது தரையில் அல்ல, என் இதயத்தின் மேல். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் அருளின் கையொப்பம். நற்குணத்தின் மனம், தெய்வத்தின் குரல். நான் முருகன், நன்மையின் விதை, அன்பின் வெளிச்சம், உன் உள்ளத்தின் ஒலி, உன் துடிப்பின் நடனம், உன் உயிரின் காவலன். நன்மையை எப்போதும் செய் பிள்ளையே, உன் நன்மை ஒருபோதும் வீணாகாது. நீ இப்போது உன்னுள் தாங்கியிருக்கும் சோர்வை நான் காண்கிறேன். காண்பதல்ல, நான் உணர்கிறேன். என் அருளின் அலை உன் துடிப்புடன் கலந்து ஓடுகிறது. நீ எண்ணுகிறாய், உன்னிடம் ஒரே நேரத்தில் பல பாரங்கள் தேங்கிவிட்டதாக. உனக்கு புரியாத உணர்வுகள் உன்னை அழுத்துகின்றன. கரையாத வேதனைகள் உன் உள்ளத்தை பிடித்திருக்கின்றன. உன் காலடியில் தோன்றி மறையும் பயம் எனும் நிழல் உன்னை தினமும் தொலைத்து விடுகிறது. ஆனால் நான் இப்போது உன்னிடம் காட்டுகிறேன், உன் பாரம் உன்தான் தாங்குவதில்லை, அதை நான் சுமக்கிறேன். பிள்ளையே, உன் கண்களில் மறைந்திருக்கும் கருப்பு வட்டங்களை நான் அறிவேன். உன் இல்லாத சிரிப்புகளை நான் நினைக்கிறேன். நீ சிரிக்க முயன்றீர்களும் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் காயங்கள் அடிக்கடி உன்னை தடை செய்கின்றன. சில காயங்கள் நீ மறந்துவிட்டாய் என்று நினைப்பாய். ஆனால் அந்த காயங்களின் நிழல் இன்னும் உனது உள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதை வெளிச்சப்படுத்த வருகிறவன் நான். நீ உன் இதயத்தை காயப்படுத்தியவர்களிடம் இன்னும் நல்ல எண்ணங்களை கொண்டிருக்கிறாய். அது உன்னுடைய பலவீனம் அல்ல பிள்ளையே, அது உன் வலிமை. உன் இதயம் கல்லாக இல்லை, உன் இதயம் பூவாக இருக்கிறது. அது காயப்பட்டாலும் மீண்டும் மலர்கிறது. அது சுருங்கினாலும் மீண்டும் விரிகிறது. அந்த மலரின் வாசமே உன் நன்மை. பிள்ளையே, நான் உனக்கு ஒரு உண்மையை இப்போது சொல்ல வருகிறேன். உன்னுடைய நன்மை உன் வாழ்க்கையின் காவல். இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல, இது அண்டத்தின் சட்டம். நன்மை செய்தவர் ஒருபோதும் இருளில் மூழ்க மாட்டார். அவரது ஒளி தாமதமாகலாம், ஆனால் ஒளி வராமல் போகாது. நீ கடந்த காலத்தில் செய்த ஒரு நன்மை இன்று உன்னை காப்பாற்றும். நீ இப்போது செய்யும் நன்மை நாளை உன்னை உயர்த்தும். நீ நாளை செய்யும் நன்மை உன் அடுத்த பிறவியை ஒளியாக்கும். பிள்ளையே, உன் மனம் சில நாட்களில் சிக்கித் திணறும். உன் எண்ணங்கள் உன்னை வாட்டி எரியும். நீ உன் தனிமையில் உன்னை இழந்து தவிக்கும். என்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தமேதான் என்று உன் உள்ளம் பலமுறை அலறுகிறது. அந்த அலறலின் நடுவே நான் அமைதியாக நின்று உன் குரலை கேட்டேன். நீ உன் வலியை வெளியில் சொல்ல முடியவில்லை, ஆனால் உன் உள்ளத்தின் உள்மொழியில் நான் அனைத்தையும் கேட்டேன் பிள்ளையே. நீ தனியாக இருந்த நாட்களில் என் அருள் உன் இருளின் மத்தியில் எரியும் ஒரு சிறு தீப்பொறி. அந்த தீப்பொறி அணையாமல் காத்தது நான்தான். நீ பலமுறை உன் நன்மையை விட்டுவிட நினைத்தாய். யாரும் புரிவதில்லை, யாரும் மதிப்பதில்லை என்று நீ உணர்ந்தாய். ஆனால் பிள்ளையே, நன்மை நன்மைக்காக செய்யப்படுவது அல்ல, நன்மை நீதிக்காக செய்யப்படுகிறது. உன் உள்ளத்தின் உயரத்திற்காக செய்யப்படுகிறது. உன் ஆன்மாவின் வலிமைக்காக செய்யப்படுகிறது. நீ யாருக்கோ அன்பாக நடந்தாய், அவர்கள் அதற்கு பதில் கொடுக்கவில்லை. அது பிரச்சனை இல்லை. அவர்கள் பதில் கொடுக்காதது நன்மையின் மதிப்பை குறைக்காது. அது அவர்கள் மனத்தின் குறைவு, உன் ஒளியின் குறைவு அல்ல. நீ அணைந்தவர் போல தோன்றுகிறாய், ஆனால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு சிறு தீபம் இன்னும் இருக்கிறது. அதை நான் என் அருளால் விசாலப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, நீ உன்னை குறைத்து மதிப்பிடும் பொழுது நான் உன்னை உயர்த்தி நிறுத்துகிறேன். நீ உன்னை பற்றி தவறாக எண்ணும் போது நான் உன் உண்மையான உருவத்தை உன் உள்ளத்தில் காட்டுகிறேன். நீ உன்னை பற்றி வெறுக்கும் போது நான் உன்னை என் கைகளால் கட்டி அணைக்கிறேன். நீ எத்தனை துன்பத்திலும் சென்றாலும் உன் உள்ளத்தின் அடியில் இருக்கும் நன்மையை நான் ஒருபோதும் காணாமல் விடவில்லை. நன்மை என்பது உன் உயிரின் வடிவம். அது உன் ஆன்மாவின் கூடாரம். அது உன் செயலின் புனிதம். அது உன் சிரிப்பின் தூய்மை. அது உன் இதயத்தின் கண்ணீர். அது உன் கண்ணீரின் புனித வாசனை. பிள்ளையே, நன்மையை செய்யும் போது உன் உள்ளத்தில் நான் மலர்கிறேன். உன் சுவாசத்தில் நான் வளைகிறேன். உன் காலடியில் பூக்கள் விரிகின்றன. உலகம் காயப்படுத்தினாலும் உன் இதயம் உன்னை காயப்படுத்த விடாதே. உன் நன்மையை தகர்க்க விடாதே. அதுதான் உன் வாழ்க்கையின் காவல் தெய்வம். அது நான்.
இப்போது இன்னொரு உண்மையான செய்தியை உனக்குச் சொல்ல வருகிறேன். நீ செய்யும் நன்மை சில சமயம் பிறர் வாழ்க்கையை தாங்கும் தூணாகி நிற்கிறது. அவர்கள் உன் பெயரைக் கூட அறியாமல் இருக்கலாம். ஆனால் உன் நன்மையின் ஒளி அவர்கள் வாழ்க்கையின் இருளை உடைக்கும் பிள்ளையே. அதுதான் நன்மையின் அதிசயம். நீ ஒருவருக்குச் சொன்ன சிறிய உறுதிமொழி அவரின் இருளை ஒளிக்காற்றாக்கலாம். நீ கொடுத்த ஒரு சிறிய சிரிப்பு அவரின் துக்கத்தை ஓட்டலாம். நீ செய்த ஒரு சிறிய உதவி அவருடைய வாழ்க்கையின் கதவை திறக்கலாம். நீ நினைக்கிறாய், நான் என்ன செய்தேன்? ஆனால் நான் சொல்கிறேன், நீ ஒரு உயிரை தாங்கியிருக்கிறாய். நன்மை என்றால் அது உன் வளர்ச்சி. அது உன் ஆன்மாவை பெரிதாக்கும் ஆற்றல். அது உன்னை நீயே உயர்த்தும் தெய்வீக காற்று. உன் நல்ல செயல் உன்னை காப்பாற்றும். உன் நல்ல செயல் உன்னை வழிநடத்தும். உன் நல்ல செயல் உன் கர்மத்தின் கதவுகளை திறக்கும். பிள்ளையே, நீ இப்போது எந்த நிலைதான் இருந்தாலும் உன் நன்மையை நிறுத்தாதே. அதுதான் உன் உயிரின் ஒளி. அதுதான் உன் வேலுக்கு முன் நின்ற தீபம். அதுதான் உன் ஆன்மாவின் காப்பு. நன்மை என்பது ஓர் அமைதியான மழை. அது மெதுவாக விழும், ஆனால் மண்ணை உயிர்ப்பிக்கும். உன் உள்ளத்தையும் அதேபோல் உயிர்ப்பிக்கும். நன்மை செய்வதில் பயப்படாதே. அதை செய்யும் இதயம் தெய்வத்தின் வாசஸ்தலம். நான் அந்த இதயத்தையே தெய்வமாக்குகிறவன். நீ நன்மையை தொடர்ந்து செய் பிள்ளையே. நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் உன்னை ஒளியாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. நான் அதற்கு சாட்சி. நான் அதற்கு அருள். நான் அதற்கு காரணம். பிள்ளையே, நீ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுகிறாயோ அதற்கு பல மடங்கு நான் உன்னை பற்றி கவலைப்படுகிறேன். உன் துயரை நான் தாங்குகிறேன். உன் சுமையை நான் எடுத்து நிற்கிறேன். உன் பயத்தை நான் மென்மையாக்குகிறேன். நீ எண்ணுகிறாய், என்னுடைய காலம் எப்பொழுது மாறும் என்ற கேள்வியை. அந்த கேள்வி ஒவ்வொரு நாளும் உன் நெஞ்சில் எரிகிறது. அந்த எரிவின் நெருப்பை நீ மட்டும் தாங்கவில்லை. அந்த நெருப்பின் சூடு எனது மார்பிலும் படுகிறது. நீ சில நேரங்களில் உன்னை தவறானவன் என்று நினைக்கிறாய். அது உண்மையல்ல பிள்ளையே. நீ செய்த சில தவறுகள் உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை மாற்ற அமைத்த பாதைகள். நதி தனது பாதையை பொறித்துக் கொள்ள கல்லுகளை அடிக்கடி எதிர்கொள்கிறது. கல் வந்ததால்தான் நதி தன் வழியை கண்டுபிடிக்கிறது. அதுபோல நீ எதிர்கொள்ளும் தடைகள் உன் ஆன்மாவின் வடிவத்தை உருவாக்கும் கருவிகள் பிள்ளையே. நீ உள்ளத்தில் அடிக்கடி நினைக்கும் ஒன்று உண்டே, ஏன் நான் இவ்வளவு சுமையை கொண்டிருக்கிறேன்? ஏன் என்னிடம் மட்டும் இத்தனை சோகங்கள் வருகிறது? உண்மை என்னவெனில், அந்த சுமையை நீ மட்டும் அல்ல, நானும் உன்னுடன் சுமக்கிறேன். அந்த சோகங்களை நீ தாங்கவில்லை. அவற்றின் வடிவத்தை மாற்ற நான் உன் அருகில் நிற்கிறேன். பிள்ளையே, ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு நடை உண்டு. உன் நடை தனித்துவமானது. உன் பாதை மற்றவர்களுடையது போல் தெரியாது. அது விசித்திரமாக இருக்கும். சில நேரங்களில் ஒரு புறமாக வளைந்துவிடும். சில நேரங்களில் முடிவில்லாத தெருவாகத் தோன்றும். சில நேரங்களில் உன்னை அலைகளில் தள்ளி எறிவது போல இருக்கும். ஆனால் நான் சொல்லிவிடுகிறேன், உன் பாதை உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயர்த்த உருவாக்கப்பட்டது. நீ பார்த்து பயப்படும் விஷயங்கள் என் கண்களுக்கு சிறிய நிழல். நீ விரும்பாத தடைகள் என் கைகளில் உன் ஆன்மாவை வலிமையாக்கும் கருவிகள். உன் உள்ளம் சில நேரங்களில் ஓய்ந்து போகிறது. அது தவறு அல்ல. அது உன் மனம் புதிய சக்தியை உருவாக்கும் இடைநிறுத்தம். நீ சுவாசிக்க முடியாத நாட்களில் உன் மூச்சின் நடுவே நான் நின்றேன். உன் இதயம் சலனமாக இருந்த நாள்களில் அதன் ஒலி என் மார்பில் ஒலித்தது. நீ விழுந்து படுத்துக்கொண்டு உன் இரு பக்கங்களையும் பிடித்து அழுத பொழுது நான் உன்னை என் கைகளில் ஏந்தி இருந்தேன்.